லூக்கா பதினைந்து இருபத்தி நாலு என் மகன் இவன் இறந்து போயிருந்தான் மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான் காணாமற் போயிருந்தான் மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார் அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாட தொடங்கினார்கள் என் அன்பு தேவ பிள்ளைகளே ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள் அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி அப்பா சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார் அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார் சில நாள்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார் அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாலாக்கினார் அனைத்தையும் அவர் செலவழித்தார் பின்பு அந்த நாடு முழுவதும் குடிய பஞ்சம் ஏற்பட்டது அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார் எனவே அந்நாட்டு குடிமகனில் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார் அவர் அவரை பன்றிமைக்க தம் வயல்களுக்கு அனுப்பினார் அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார் ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை அவர் அறிவு தெளிந்தவராய் என் தந்தையின் கூலியாளர்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாயிறேனே நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய் அப்பா கடவுளுக்கு உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியேற்றவன் உம்முடைய கூலியாளர்களுள் ஒருவனாக என்னை வைத்துக்கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார் உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார் தொலையில் வந்து ஓடி போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார் மகனோ அவரிடம் அப்பா கடவுளுக்கும் எதிராக இனிமேல் ஆளுமுடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார் தந்தை தம் பணியாளரை நோக்கி முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உணுத்துங்கள் இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியும் அணிவீங்கள் கொழுத்தைக் கன்றே கொண்டு வந்து அடியுங்கள் நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம் என்றார் என் தெய்வமே என் மேல் மனமீரங்கும் இயேசுவே என் தெய்வமே என் மேல் மனமீரங்கும் நான் பாவம் செய்தே உம்மை நோக செய்தே உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தே நான் பாவம் செய்தே உம்மை நோக செய்தே உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தே என்னை மண்ணேயும் தெய்வமே என்னை மண்ணேயும் தெய்வமே இயேசுவே தெய்வமே என் மேல் மனம் இறங்கும் உம்மை மாறுதளித்தி பின் வாங்கி போனி உம்மை மாறுதளித்தி பின் வாங்கி போனி உம் வல்லமை இழந்தீனையா உம் வல்லமை இழந்தீனை மண்ணியும் தெய்வமே என்னை மண்ணியும் தெய்வமே இயேசுவே என் தெய்வமே என்மேல் மனம் இறங்கும் முள்முடி தாங்கி ஐயா காயப்பட்டி நீர் எனக்காக பலியானி, முள்மூடி தாங்கி ஐயா காயப்பட்டி நீர் எனக்காக பலியாணி உம் ரத்தத்தால் கழுவிவிடும் என்னை உம் ரத்தத்தால் கழுவிவிடும் இயேசுவே என் தெய்வமே என் மேல் மனம் இறங்கும் துன்ப வேளையிலே மனம் துவண்டு போனேன் உம்மை நினையாது தூரம் போனே துன்ப வேளையிலே மனம் துவண்டு போனேன் உம்மை நினையாது தூரம் போனேன் என்னை மன்னியும் தெய்வமே என்னை மன்னியும் தெய்வமே இயேசுவே என் தெய்வமே மனம் இறங்கும் தெய்வமே என் மேல் மனம் இறங்கும் தகப்பனி இயேசுவே என் தெய்வமே எங்கள் மேல் மனம் இறங்குங்கப்பா நாங்கள் பாவம் செய்தோம் பாவோகம் செய்திருக்கோமாப்பா தேடாம நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் அப்பா எங்களை மன்னிங்கப்பா மன்னிங்கப்பா அப்பா தகப்பனை நாங்கள் வாழ்க்கையில் தெரிந்து செய்த பாவங்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் அறிந்து செய்த பாவங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் செய்த பாவங்கள் எல்லாத்தையும் மறுதளித்திருக்கிற மாண்டவரையும் விட்டு நாங்கள் பின்வாங்கி போயிருக்க மாண்டவரையும் வல்லமை நாங்கள் இழந்திருக்கிற மாண்டவரே எங்களை மன்னிங்க ராஜா எங்களை மன்னிங்க ராஜா எங்களை ஒவ்வொருவரையும் மன்னிங்க ராஜா முள்முடி தாங்கி எங்களுக்காக காயப்பட்டிருக்கிறீரப்பா நீ எங்களுக்காக பலியாயிருக்கிறீரப்பா உடைய ரத்தத்தால் கழுவி விடும் ராஜா எங்களை ஒவ்வொருவரையும் ரத்தத்தால் ஆண்டவர்கள்

நல்ல தூக்கத்தை கொடுத்து எங்களுக்கு புதிய நாளை ஆண்டவரை அப்பா தகப்படை கிறிஸ்து பிறப்பை நாளை ஆண்டவரை கொண்டாட இருக்கிற ஆண்டவரை புதிய நாளை காண வைக்கப் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை இவை அனைத்து இங்கே பிதாவே ஆமீன்